வணக்கம். நம்ம மல்லிகா ஃபர்னிச்சர்ல 2025ல புதுசா வந்திருக்க எல்ஜி ஏசி பத்தி பார்க்க போறோம். இது ஒரு 1.5 3 ஸ்டார் ஏசி. எல்ஜி ஏசியை பொறுத்த வரைக்கும் டியூவல் இன்வெர்டர் கம்ப்ரஸர் கொடுத்துருக்காங்க. கம்ப்ரஸ் பண்ற ஸ்பீட் நல்லா இருக்கும், சீக்கிரமா ரூம் கூலிங் ஆயிரும், அதனால பவர் ரொம்ப கம்மியா எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாம ஏஐ 16 கன்வெர்ட்டபிள் கொடுத்துருக்காங்க. ஏஐ அப்படிங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நம்ம ரூமை சென்ஸ் பண்ணி, பாடியை சென்ஸ் பண்ணி, அவுட்டோர் சென்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கூலிங் கொடுக்கும். அதனால 16 கன்வெர்ட்டபிள் பொறுத்த வரைக்கும் நீங்க 6 விதமா ஏசியை கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஏசியை பொறுத்த வரைக்கும் கம்ப்ரஸருக்கு 10 வருஷம் வாரண்டி இருக்கு, ஃபுல் யூனிட்டுக்கு 1 இயர் வாரண்டி இருக்கு, பிசிபி போர்டுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்கு. இந்த ஏசியை நீங்க வெறும் 999 பே பண்ணி இஎம்ஐல நீங்க எடுத்துக்க முடியும். கிரெடிட் கார்டெல்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா சம் கேஷ்பேக்கும் அவைலபிள் இருக்கு. இதை பத்தி என்ன டீடைல் வேணும் அப்படின்னா மேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான சூப்பரான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுங்க, யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மனம் சொல்லுமே மல்லிகா.